உலகு என்ற வள்ளுவரின் வாக்கிற்கமைய நீரானது இந்த உலகின் இயக்கத்திற்கு இன்றியமையாத ஒன்றாகும். மழை வீழ்ச்சி குறைவடைந்தால் பயிர் நிலங்கள் அனைத்தும் வறண்டு போய் தரிசு நிலங்களாக காட்சி தரும். உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டு மனித இனம் அழிந்து போகக்கூடிய அபாயத்தை நீர் தட்டுப்பாடு ஏற்படுத்தும். நீரானது மனித வாழ்க்கைக்கு இன்றியமையாததாக அமைகின்றது. ஒரு நாட்டில் இந்த உலகில் உள்ள அனைவரினதும் கடமையாகும். மேலும் நீரை மாசுபடுத்துபவர்களுக்கு எதிராக கடுமையான சட்டங்களை கொண்டு வருவதனூடாக நீர் மாசடைவை தவிர்த்து நீரை பாதுகாத்து கொள்ள முடியும். ஒவ்வொருவரும் நீரின் மகத்துவத்தை உணர்ந்து நீரை பேணி பாதுகாப்பது அவசியமாகும். அதாவது மனித உடல் செயற்பாடுகள் சிறந்த முறையில் இடம்பெறுவதற்கும் அன்றாட வீட்டு வேலைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் மேலும் பயிர் செய்கைகளை மேற்கொள்வதற்கும் பல்வேறு நீர் விளையாட்டுக்கள் மற்றும் மின்சார சக்தி உற்பத்தி என பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளவும் நீரானது மிக அவசியமானதொன்றாகும். ஒரு நாட்டில் நீர் வளம் இல்லையேல் அந்த நாடு மிகப்பெரிய வறட்சியையும் பஞ்சத்தையும் எதிர்நோக்க வேண்டி ஏற்படும். இன்று அதிகளவானோர் பல்வேறு செயற்பாடுகளின் மூலம் நீரை வீண் விரயமாக்குகின்றனர். அதாவது குளித்தல், குடித்தல் மற்றும் சமையல் தேவைகள் என பல்வேறுபட்ட செயற்பாடுகளின் போது அளவுக்கு அதிகமான நீரானது வீண் விரயம் செய்யப்படுகிறது. இதன் காரணமாக எதிர்வரும் காலங்களில் நீர் பற்றாக்குறை உருவாகும் நிலையே ஏற்படும். மழை வீழ்ச்சி குறைவடைந்தால் பயிர் நிலங்கள் அனைத்தும் வறண்டு போய் தரிசு நிலங்களாக காட்சி தரும். உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டு மனித இனம் அழிந்து போகக்கூடிய அபாயத்தை நீர் தட்டுப்பாடு ஏற்படுத்தும்.